வணக்கம் மக்காஸ். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா ஆக்ஷன் கேமராவோட அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போறோம். இது பார்த்தீங்கன்னா மேட் இன் இந்தியா ப்ராடக்ட். இதோட பிராண்ட் பார்த்தீங்கன்னா CASON CS6. வாங்க அன்பாக்சிங்குள்ளே போகலாம். பார்த்தீங்களா ஆக்ஷன் கேமரா எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஆக்ஷன் கேமரா தான் இருக்குது. பார்த்தீங்கன்னாலே தெரியும் இந்த அளவுக்கு வாட்டர் ப்ரூஃப் கேஸோடு போட்டிருக்காங்க. அடுத்து என்னென்ன இருக்குதுன்னு பார்த்துக்கலாம். ஒரு கவர் ஒன்று, அப்புறம் பார்த்தீங்கன்னா மேனுவல் கார்டு. இதில் வந்து அவங்களோட செட்டிங்ஸோட இது சவுண்ட் குவாலிட்டி எப்படி அதை பற்றிலாம் போட்டிருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு இதுவும் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து அவங்களோட ஆக்சசரிஸ்லாம் எந்த மாதிரி எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு இது போட்டிருக்காங்க. எந்த மாதிரி SD கார்டெலாம் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயிலாம் போட்டிருக்கு. உள்ளே பார்த்தீங்கன்னா மேனுவல் கார்டு, யூசர் மேனுவல், இதுவும் என்னென்ன டீட்டெயில்னு நம்ம அப்புறமேல் பார்த்துக்கலாம். இதை வச்சு தான் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தெரியும். ஸோ இது பார்த்தீங்கன்னா அவங்களோட கார்டு 1 இயர் வாரண்ட்டி கார்டு ரெஜிஸ்டர் பண்ண சொல்லியிருக்காங்க. வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா அவங்க அது வாரண்ட்டி கார்டு கிளைம் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு என்ன பார்க்கலாம்னா ஃபஸ்ட்டு இதை பார்க்கலாம். இந்த பாக்ஸில் இது பார்த்தீங்கன்னா கேமரா கேஸு. ஹெல்மெட்டில் மாட்டிக்கிட்டு இந்த இடத்துல கேமரா மாட்டிக்கிட்டு நம்ம ஹெல்மெட்டில் மாட்டிக்கிட்டு நம்ம ரைடு போகிறதுக்கு யூஸ் ஆகும். இது பார்த்தீங்கன்னா வந்து மைக்கு, நம்ம இதில் மாட்டிக்கிட்டு மைக் வந்து போட்டு இதில் கனெக்ட் பண்ணிக்கலாம். அந்த ஒயர் இது கிளிப்பிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா இது ஒரு ஹெல்மெட் மவுண்ட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்மெட் ஃப்ரண்ட்டில் மாட்டிக்கிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா அடாப்டரு இதோட. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ஹெல்மெட் மவுண்ட்டு, முன்னாடி மாட்டிக்கிட்டு இந்த இடத்துல கேமரா ஜாயின் பண்ணி இப்படி யூஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இது அதே மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரா மவுண்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது ஒரு ஸ்டாப் மாதிரி கொடுத்துருக்காங்க, அந்த வாட்சுக்கு கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா பேட்டரி, மொத்தம் 2 பேட்டரி இருக்குது. ஒன்று கேமராக்குள்ளேயே இருக்குது, ஒன்று வந்து நம்மக்கிட்ட எக்ஸ்ட்ராக இந்த பாக்ஸ்குள்ளே இருக்குது. இதுவும் அதே மாதிரி தான். இது வந்து ஹெட்டில் மாட்டிக்கலாம், ஹெல்மெட்டோட தலையில் மேலே மாட்டிக்கிட்டு நம்ம இங்கே மாட்டிக்கிட்டு யூஸ் பண்ணுறதுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா சைக்கிள் மவுண்ட்டு, சைக்கிளில் மாட்டிக்கிட்டு யூஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இதுவும் அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா மவுண்ட்டு ஹெல்மெட்டில் முன்னாடி மாட்டிக்கிறதுக்கு. இதுவும் அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்னொன்று அட்டாச்சாக உங்கள் ஹைட்டு பத்தலைன்னா இதை அட்டாச் பண்ணி உங்கள் ஹைட் பற்றிக்கலாம். லேண்ட்ஸ்கேப்பையும் எடுத்துக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அப்புறம் இது பார்த்திங்கன்னா ரிமோட் கண்ட்ரோல். இது வந்து கேமரா ஆன் ஆஃப், வீடியோ ஆன் ஆஃப் எல்லாமே இதுலேயே இருக்குது. நம்ம கையில் கட்டிக்கிட்டு எங்கேயாவது லாங் ட்ராவல் பண்ணும்போது இதுலேயே ஆன் பண்ணிக்கலாம். இந்த ஆன் பண்ணால் உங்களுக்கு இந்த லைட்டு ஒன்று எரியும், இந்த மாதிரி ரெட் கலர் லைட்டு ஒன்று எரியும். கொஞ்சம் நல்லா யூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த பாக்ஸில் இவ்வளோ தான் கொடுத்துருக்காங்க. இன்னொரு பாக்ஸ் இருக்குது, அந்த பாக்ஸையும் பார்த்தோம்னா இதில் பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, சின்ன பாக்ஸாக கொடுத்துருக்காங்க. இதில் வந்து அந்த அந்த 2வது பாக்ஸில் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஹேண்டிலிங், கையில் பிடிச்சிக்கிட்டே போகிற மாதிரி அந்த ஹேண்டிலிங் கொடுத்துருக்காங்க. ஹெல்மெட் மாட்டிட்டு வச்சுக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி ஸ்டாண்டு மாதிரி வச்சுக்கலாம். அது 2 இதுக்கும் யூஸ் ஆகும். நல்லா இருக்குது, இது நல்லா இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கிளாத்திங், கேமரா லென்ஸ் துடைக்கிறதுக்கு. அப்புறம் ஒன்று ஸ்டிக்கரிங் ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த ஸ்டாப் லாக் பண்ணுற மாதிரி டைப்பில் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த கேமராவில் மட்டும்தான் உங்களுக்கு எக்ஸ்டர்னல் மைக்கு அவங்களே இன்பில்ட்டாக தந்துட்டுருக்காங்க. அதனால் இது கொஞ்சம் நல்லா இருக்குது. யூஸ் பண்ணி பார்த்தாலும் நல்லா இருக்கும் மாதிரி சொல்லியிருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த ஆஸ் கேபிள், இந்த ஜாயிண்டிங்கில் இந்த யூஎஸ்பி கேபிள் மாட்டிக்கிட்டு வேறு ஏதாவது மைக் உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கும் அவங்களும் எக்ஸ்ட்ரா வந்து கொடுத்துருக்காங்க.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த சார்ஜிங் கேபிள் இதில் கனெக்ட் பண்ணி விட்டு சார்ஜிங் போடுறதுக்கு யூஸ் ஆகும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சிஸ்டத்துலேருந்து கேமராலேருந்து சிஸ்டத்துக்கு வந்து காப்பி பண்ணுறதுக்கான உண்டான கேபிள், யூஎஸ்பி கேபிள் கொடுத்துருக்காங்க. அப்புறம் அந்த வாட்சுக்கு உண்டான ஸ்டாப், அவ்வளோதான் இந்த 2ஆம் பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. வேறு எதுவும் இல்லை. இந்த கேமராக்குள்ளேயே இன்னொரு பேட்டரி இருக்குது. அப்புறம் வாட்டர் ப்ரூஃப் கேஸ் ஒன்று, அப்புறம் இங்கே ஒன்று எக்ஸ்டர்னலாக ஒன்று கொடுத்துருக்காங்க, மவுண்ட் ஒன்று. அவ்வளோதான். இப்போதைக்கு இந்த எல்லா ப்ராடக்ட்டும் தான் கொடுத்துருவாங்க. இனிமேல் தான் ஹெல்மெட்டில் மாட்டிட்டு எப்படி வீடியோ குவாலிட்டி நல்லா இருக்குது, எந்த மாதிரி வீடியோ நல்லாயிருக்கும், 4K எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் மற்ற வீடியோவில் பார்க்கலாம். சரி, தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.